Hi guys, welcome back to my channel Cookcooking Recipes. இன்னைக்கு நாம ஒரு சூப்பரான அன்பாக்சிங் வீடியோ தான் நாம இங்க பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இது ஸ்பான்சர் வீடியோ கிடையாது. என்னுடைய ஓன் மணில தான் நான் வாங்கினேன். ரொம்ப நாளா ஒரு குவாலிட்டியா ஒரு மிக்ஸி கிரைண்டரை வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கும்போது எங்கள் ஹஸ்பண்ட் தான் எனக்கு இந்த மிக்ஸி கிரைண்டரை எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. இது ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த மிக்ஸி கிரைண்டரை நான் ஆன்லைன் ஷாப்பில் தான் நான் பர்ச்சேஸ் பண்ணேன். சேலத்தில் இருக்கிற மீனாட்சி கோவில் தான் இந்த மிக்ஸி கிரைண்டரை நான் பர்ச்சேஸ் பண்ணேன். இதில் என்ன ஸ்பெஷல்னா, இந்த மிக்ஸி கிரைண்டர் பார்த்திங்கன்னா எங்கேயுமே 900 வாட்ஸ் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனால் இது 900 வாட்ஸ் ப்ளஸ் 16 அட்டாச்மெண்ட்டோடு கொடுக்குறாங்க வித் அஃபோர்டபுள் ப்ரைஸ். இந்த மிக்ஸி கிரைண்டர் அன்பாக்சிங் பண்ணும்போது என்னுடைய குழந்தையும் எனக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த மிக்ஸி கிரைண்டர் பார்த்திங்கன்னா ஒரு மோட்டாரு ப்ளஸ் 2 புல்லட் ஜாரு அதோட மூடியும் கொடுத்துருந்தாங்க. கூடவே இது எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலான்ற இன்ஸ்ட்ரக்ஷன் கார்டும் கொடுத்துருந்தாங்க. இது ரொம்பவே நல்லா இருந்தது. அடுத்ததாக இந்த 2வது பாக்ஸில் பார்த்திங்கன்னா அந்த மோட்டாருக்கான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு மிக்சியோட ஜார்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. இது ரொம்பவே ஹை குவாலிட்டி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் பண்ணதுன்னு சொன்னாங்க. இது பபுள் ரேப் எல்லாம் பண்ணி எடுத்து பார்க்கும்போது இப்படி இருந்தது. இதுவும் நல்லா இருந்தது. இது 3வது பாக்ஸில் பார்த்தீங்கன்னா மற்ற அட்டாச்மெண்ட்ஸ்லாம் இது கொடுத்துருந்தாங்க. இந்த அட்டாச்மெண்ட்ஸும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஃபுட் ப்ராசஸர், மெஷர்மெண்ட் கப்ஸு, அதோட பிளேட்ஸு, அதுக்கு நிறைய நீட் பண்ணோம் இல்லையா, மாவெல்லாம் நீட் பண்ணுறதுக்கான டூல்ஸு எல்லாமே கொடுத்துருந்தாங்க. இதுவும் நல்லா இருந்தது. இதுதான் இந்த 900 மோட்டார். இதோட 3 ஜார் கொடுத்துருக்காங்க ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில். ஒன்று பிக் சைஸு, இன்னொன்று மீடியம் சைஸு, இன்னொன்று சட்னி அரைக்கிற ஜாரு, அதோட ஒரு ஸ்பைஸ் ஜாரு. ஸ்பைஸ் ஜாருனால் நம்ம இந்த மிளகு, சீரகம், கரம் மசாலா பொடியெல்லாம் அரைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் நான் ஒரே ஒரு ட்ராபேக் தான் பார்த்தேன். இது ஹேண்ட் ஸ்ப்ரே கிடையாது. இது நம்ம கையை நல்லா புஷ் பண்ணி தான் அரைக்கணும். ஸோ அது மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதோட இது வெண்ணெய்லாம் இது எடுக்க முடியல. வெண்ணெய் எடுக்கும்போது அப்படியே தெரிக்குது. ஸோ அதுக்கு நான் மெயினாக வெண்ணெய் எடுக்கிறதுக்காக தான் இந்த ஜாரே நான் வாங்கினேன். பட் ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. அது மட்டும்தான் இதில் ஒரு ட்ராபேக்கும். இதெல்லாம் எக்ஸ்ட்ரா கொடுக்குற 16 அட்டாச்மெண்ட். இதில் பார்த்தீங்கன்னா 3 பிளைடு. இது ரெண்டும் நம்ம மாவு பிசைறதுக்காக நம்ம இது யூஸ் பண்ணிக்கலாம் இந்த டூலு. அதோட இந்த மெஷரிங் கப்ஸும் இருக்குது. இந்த மெஷரிங் கப்ஸும் நம்ம ஏதாவது அளந்து ஊற்றுறதுக்கும் இது நல்லாயிருக்கும். இதுவும் மாவு அரைக்கிறதுக்காக இது கொடுத்துருக்காங்க. இது 2 புல்லட் ஜார் பார்த்திங்கன்னா ஒன்று 650, இன்னொன்று 350 கொடுத்துருக்காங்க. கூடவே இதுக்கான மூடியும் கொடுத்துருக்காங்க. அதுதான் ரொம்ப ஸ்பெஷலு. இதெல்லாம் நம்ம சாப் பண்ணுறதுக்கு வெஜிடபிள்ஸு, அதுக்கப்புறம் கேரட்டு, பீட்ரூட்டு டிசைனாக நம்ம சாப் பண்ணுறதுக்கு இது கப்லர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க எக்ஸ்ட்ராவே. இதோட இது வெண்ணெய் எடுக்கிறதுக்கான டூலு. அதோட இந்த ஒரு பேட்ச்லாவும் கொடுத்துருக்காங்க. இது கோகோனட் கிரேப்பர். இது நம்ம சாத்துக்குடியெல்லாம் பிழிஞ்சிக்கலாம். அதோட டூலும் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் எங்கேயுமே பார்த்ததில்ல கோகோனட்லாம் அந்த அளவுக்கு நல்லா கிரேட் ஆகி வருது. இது மிக்சியோட ஜார். இது நம்ம ஜூஸர்லாம் போட்டுக்கிறதுக்கு இதுவும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதுதான் ஃபுட் ப்ராசஸர். இதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் தான் நம்ம மாவு அரைச்சிக்கலாம். அந்த டூல்ஸ்லாம் செட் பண்ணி மாவு அரைச்சிக்கலாம். ரொம்பவே ஹை குவாலிட்டி பிளாஸ்டிக்கில் பண்ணியிருக்கிறது. ரொம்ப சூப்பராக இருந்தது இந்த மிக்ஸி கிரைண்டரு. பார்க்கவே ரொம்ப அழகாகவும் இவ்வளோ அட்டாச்மெண்ட்டோடு கொடுத்துருக்குறது ரொம்ப ஸ்பெஷல் சொல்லலாம் இந்த ஷாப்போடையது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதில் நம்ம வெண்ணெயும் எடுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த வெஜிடபிள்ஸு பச்சடி பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த ஃபுட் ப்ராசஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நான் மொத்தமாக டெலிவரி சார்ஜ் ப்ளஸ் பேக்கிங் சார்ஜோட எனக்கு 8277 வந்தது. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த அன்பாக்சிங் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.